ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. நமக்கான ஆரோக்கியமான உணவை நாம் தாங்க எடுத்துக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பச்சை பயிறு வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலான்றதை காமிக்கிறேன் பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஃபஸ்ட்டு மிதமான சூட்டில் பச்சை பயிரை வறுத்து நம்மளுடைய குக்கரில் பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணி அதில் பச்சை பயிரும் ஆட் பண்ணி சால்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணி நம்மளுடைய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், மிளகாய், கறிவேப்பிலை, 3 தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள் அண்டு மஞ்சள் தூள் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகணுங்க, குக் ஆகணுங்க. நமக்கு ஆரோக்கியமான உணவு எதுன்னு பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு தாங்க. அந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. சாப்பிட்டா கிட்னி வயிற்று பிரச்சனை எல்லாம் தீர்வாகுங்க. பச்சை பயிறு சொல்லவே தேவையில்லைங்க, நம்மளுக்கு தெரியும். நம்ம உடம்புக்கு தேவையான பிக்மெண்டேஷன் சரி பண்ணக்கூடியது நம்மளுடைய பச்சை பயிறு. வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் ஹெல்த்தியான வாழ்க்கையும் தரக்கூடியது தாங்க நம்ம வாழைத்தண்டு பொரியல். நெக்ஸ்ட்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி பாருங்கள். நம்மளுடைய வாழைத்தண்டு, அதாவது பச்சை பயிறு வாழைத்தண்டு பொரியல் தயாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, வேறு லெவலுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.